வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் யஸ்வின் எஸ்கே யூடியூப் சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காப்பர் பைப்பை எப்படி பிரேசிங் பண்ண போகிறோன்றா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த பிரேசிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பிரேசிங் ஒழுங்காக பண்ணலைன்னா நமக்கு யூனிட்டில் லீக்கேஜ் அதிகமாக வர அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் இந்த பிரேசிங் கரெக்டாக பண்ணணும். ஸோ இந்த பிரேசிங் நம்ம பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். பிரேசிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டின்னு, கன்னு, லைட்டர், எம்ரி ஷீட்டு, காப்பர் பைப்பு, வெல்டிங் ராடு இதெல்லாம் தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா இந்த டின்னு, கேஸ் டின்னு, இது பேர் தான் கேஸ் டின்னு சொல்லுவோம். இது தனியாக கிடைக்குது. ஸோ இதை நம்ம மொபைல் கன்னுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த வெல்டிங் டின்னை யூஸ் பண்ணுவோம். இதை பார்த்திங்கன்னா கன்று பார்த்திங்கன்னா பாருங்கள், டபுள் இதுவும் இருக்குது, சிங்கிள் இதுவும் இருக்குது. ஸோ நமக்கு எது தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல என்ன ஒர்க்கு தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அசிட்லின் ஆக்சிஜன் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எல்பிஜி ப்ரொஃபைல் அது சொல்கிறோம் இல்லையா, அது கூட நம்ம எல்பிஜி ஆக்சிஜன் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ எது நமக்கு தேவையோ, எந்த இதுக்கு நம்ம என்ன வேலைக்கு என்ன விதமான நமக்கு கன்று தேவையோ அந்த கன்னை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளியில் போகும்போது இந்த அசிட்லின் ஆக்சிஜனு இதெல்லாம் நம்மளால் தூக்கிட்டு போக முடியாது. அதனால் அந்த மொபைல் கன்னை யூஸ் பண்ணுவோம். நார்மலாக நம்ம ஒர்க் ஷாப்பில் இருக்கும்போது இந்த அசிட்லின் ப்ளஸ் ஆக்சிஜன் இருக்கிறதையும் இல்லை எல்பிஜி ஆக்சிஜன் இருக்கிற சிலிண்டர் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நம்மளோட வேலையை பொறுத்து தான் நம்ம இந்த மெட்டீரியல் டூல்ஸ் எல்லாம் தேவைப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு வேலைக்கு எந்த வேலைக்கு எது தேவையோ அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரேசிங் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி பிரேசிங் பண்ணலான்றதை வாங்க பார்க்கலாம். காப்பர் பைப் பிரேசிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம அந்த டின்னில் அந்த கன்னை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறன்றது பார்ப்போம். அந்த பாருங்கள், டின்னு எடுத்துட்டோம், வெல்டிங் கன் டின்னு எடுத்தாச்சு. அந்த கன் எடுத்து அப்படி ஒரு ரொட்டேட், அந்த கேப்பில் வச்சுட்டு ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த பின்னாடி ஆரஞ்சு கலராக இருக்கே அதை லைட்டாக ஓப்பன் பண்ணணும். ரொம்ப இதாக ஓப்பன் பண்ண ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாது, லைட்டாக தான் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டர் இருந்துச்சுன்னா லைட்டரை வச்சு ஃப்ரண்ட்டில் நீங்கள் லைட்டிங் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளேமபிள் நல்லா எரியும். நமக்கு எவ்வளோ ஹீட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை அதை ஓப்பன் பண்ண ஹீட்டு அதிகமான அளவுக்கு வரும். ஸோ அது வந்த பிறப்பு பார்த்திங்கன்னா எப்படி நம்ம இதை வச்சு வெல்டிங் ராட் வச்சு பிரேசிங் பண்ணுறது நம்ம அடுத்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது மொபைல் கன்று. நம்ம நார்மலாக வெளியில் போகும்போது காப்பர் பைப்பு இதெல்லாம் நம்ம அவுட்டோர் யூனிட் மாட்டும்போது காப்பர் பைப்பு அடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இந்த கன்று நம்ம யூஸ் பண்ணலாம். எல்பிஜி ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு நம்ம பிரேசிங் பண்ணும்போது அதை நம்ம எப்படி பிரேஸ் பண்ணோன்றதை பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இது மாதிரி சிலிண்டரில் தனியாக எல்பிஜி சிலிண்டர் ஒன்று வச்சுக்கணும். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடாப்டர் இருக்கும் இல்லையா, எல்பிஜி ரெகுலேட்டர், அந்த ரெகுலேட்டரை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்பிஜியை ஓப்பன் பண்ணிக்கணும். சும்மா இருக்க டைம்லலாம் ஓப்பன் பண்ணக்கூடாது. இது மாதிரி பிரேசிங் பண்ணுற வேலை இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும். இது மேலே பார்த்திங்கன்னா நமக்கு ஆக்சிஜனுக்கு எல்பிஜிக்கு இருக்கிற ஓஸ் இருக்குது. பாருங்கள், வால்வு சிலிண்டரை நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கான வால்வுக்கு நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த சிலிண்டரை ஓப்பன் பண்ணோம். சிலிண்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓஸெல்லாம் வெளியில் எடுத்து ப்ராப்பராக ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம பிரேசிங் பண்ணும்போது கரெக்டாக நம்மளால் வேலை செய்ய முடியும். இது பார்த்திங்கன்னா இதான் கன் டார்ச்சு. இந்த டார்ச்சில் பார்த்திங்கன்னா நம்ம எல்பிஜிக்கும் ஆக்சிஜனுக்கும் நம்ம ரெகுலேட்டருக்கு இப்போ நம்ம எப்படி வால்வு ஓப்பன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அந்த ரெகுலேட்டரில் இது ஆக்சிஜன் ரெகுலேட்டரு. அந்த ரெகுலேட்டரில் நம்ம மெதுவாக ஓப்பன் பண்ணுறோம். அதில் வால்வு கீயை வச்சுட்டு இப்போ ரெகுலேட்டரையும் அதுக்கடுத்து ரெகுலேட்டரை ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு சிலிண்டர் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெகுலேட்டரை ஓப்பன் பண்ணி எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே வருதான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எல்பிஜி தான் ஓப்பன் பண்ணணும். எல்பிஜி தான் ஓப்பன் பண்ணணும், ஆக்சிஜனை ஓப்பன் பண்ணக்கூடாது. எல்பிஜி ஓப்பன் லைட்டாக மெதுவாக கொஞ்சமாக ஓப்பன் பண்ணணும். ரொம்ப அதிகமாக ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ளேம் அதிகமாக வரும். அதனால் கொஞ்சமாக எல்பிஜி ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டரை வச்சுட்டு ஃப்ளேமிங் பண்ணோன்னா இது மாதிரி நல்லா ஃப்ளேம் வரும். ஸோ மெதுவாக தான் நம்ம பண்ணோம், பாருங்கள், பொறுமையாக தான் பண்ணோம். கொஞ்சம் தான் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்து ஆக்சிஜனை நம்ம ஓப்பன் பண்ணோம். அதையும் பொறுமையாக தான் ஓப்பன் பண்ணணும். ஸ்பீடாக ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். பொறுமையாக அப்படியே ரொம்ப மைனூட்டாக ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேம் அந்த ப்ளூ ஃப்ளேம் வருது பாருங்கள், அந்த ப்ளூ ஃப்ளேம் வர அளவுக்கு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதை நம்ம ப்ராப்பராக கற்றுக்கிட்டால் தான் நம்ம பிரேசிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைனா அடிக்கடி கன் ஆஃப் ஆகிடும், திரும்பி எறியணும், திரும்பி அதை பற்ற வைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் வரும். ஸோ அதை ப்ராப்பராக பண்ணால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இந்த
இந்த மாதிரி ஃப்ளேம் வந்து அப்படியே கண்டினியூஸாக நல்லா அழகாக எரிஞ்சால் தான் நம்ம அந்த காப்பர் பைப்பை ஹீட் பண்ணும்போது நமக்கு ப்ராப்பராக அந்த ஹீட் வந்து அந்த காப்பர் பைப்பில் போடும். ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம பிரேஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி காப்பர் பைப்பை எடுத்து எம்ரி வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா காப்பர் பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா புது பைப்பாக இருந்தால் நமக்கு அவ்வளோ தேய்க்க வேண்டியது இருக்காது. பழைய பைப்பில் நம்ம பிரேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா எம்ரி வச்சு தேய்ச்சிக்கணும். 2 பைப்பும் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய 2 பைப்புங்களையுமே வந்து நல்லா எம்ரி வச்சு அதில் வந்து சின்ன ஒரு டஸ்ட்டு கூட இல்லாத அளவுக்கு அந்த காப்பர் நல்லா தெரிகிற அளவுக்கு பிரேஸ் பண்ணணும். அதாவது பிரேசிங்கில் பிரேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா எம்ரி வச்சு தேய்ச்சா தான் நல்லா க்ளீனாக இருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன், அது நம்ம பிரேசிங் பண்ணும்போது ஒட்டாது. அந்த வெல்டிங் கன்று நம்ம ஹீட் பண்ணும்போது ராடும் அதில் ஒட்டாது. ஸோ அப்போ வந்து திப்பியாக வந்துடும். பிரேசிங் பண்ணும்போது திப்பியாக வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி எப்படி தேய்க்கிறோம் பாருங்கள், நல்லா அப்படியே ஃபுல்லாக தேய்ன்னு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோன்னா அந்த காப்பர் உள்ளே இருக்க காப்பர் எவ்வளோ சுத்தமாகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணால் தான் நம்ம பிரேசிங் பண்ணுறது ப்ராப்பராக பிரேசிங் ஆகும். இல்லைன்னா பிரேசிங்கே ஆகாது. ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இதை தேய்க்கும் போது அதில் இருக்கிற இந்த பிசர்லாம் உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஸ்விட்சிங் பண்ணி வச்சாச்சு. இந்த பைப்பை ஸ்விட்சிங் பண்ணதில் இது உள்ளே வச்சு பார்க்குறோம். அளவு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம அடுத்து வந்து பிரேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிரேஸ் பண்ண போகலாம். நம்ம எப்படி பிரேஸ் பண்ண பார்த்துங்க. இது அளவு எவ்வளோ சீட்டிங் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இருந்தால் தான் பிரேஸ் பண்ணும்போது உள்ளே சரக்கு போகாது. இப்போ நம்ம கன் எடுத்து அப்படி லாக் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். பற்ற வைக்கும் போது எப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பொறுமையாக ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லைட்டர் வச்சு ஃப்ளேமிங் வரதுக்காக லைட்டரை கிளிக் பண்ணால் அது மாதிரி ஃப்ளேம் வரும். ஃப்ளேம் வந்த பிறகு நல்லா அந்த நம்ம எந்த ஏரியாவுக்கு பிரேஸ் பண்ண வருமோ அந்த ஏரியாவில் தான் ஹீட் வரணும். இது வந்து டபுள் ஹெட்டு வருது இந்த கன்னில். ஸோ டபுள் இன்ஜின் சொல்லுவாங்க இதை. ஸோ இந்த மாதிரி நம்ம இது பண்ணும்போது ரொம்ப அதிகமான ஃப்ளேம் வரும். அதனால் கவனமாக பண்ணோம். இந்த காப்பர் பைப்பு நல்லா ரெட் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு ஆக்கணும். அதுக்கப்புறம் தான் வெல்டிங் ராடே வைக்கணும். முன்னாடியே உடனே வச்சிடக்கூடாது. காப்பர் பைப்பு நல்லா ரெட்டிஷாக வரணும். ரெட்டிஷாக வந்த பிறப்பு தான் நம்ம இந்த வெல்டிங் ராடையே வைக்கணும். வச்சுட்டு அப்படியே வெல்டிங் ராடை வச்சதும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே கரைஞ்சி அழகாக வந்துடும். அது நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த வெல்டிங் ராடை அப்படி வச்சு மேலே வச்சாலே எப்படி கரையுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரைஞ்சி வந்துடும். நம்ம சுற்றி கரெக்டாக பிரேஸ் பண்ணணும். ஸோ பிரேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அது கீழெல்லாம் அடிக்கணும்னா அந்த பிரேசிங் அந்த ராடை வந்து கொஞ்சம் லைட்டாக பெண்ட் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கிட்டேன் கீழே அடிக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ மேல் சைடு மட்டும் வைக்கிறதுனா பரவாயில்ல, கீழே நம்ம அடிக்கும் போது ஏன்னா சுற்றி அடிக்கணும். இந்த காப்பர் பைப்பில் சுற்றி கிளியராக அடிச்சிங்கன்னா தான் நமக்கு லீக்கேஜ் வராமல் இருக்கும். இல்லைனா லீக்கேஜ் வந்துடும். எதனா ஒரு சின்ன இடத்துல மைனூட்டாக விட்டிங்கன்னா கூட லீக்கேஜ் வந்துடும். அப்புறம் மொத்த வேலையும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் பிரேசிங் பண்ணும்போது ரொம்ப கவனமாக எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் அந்த வெல்டிங் ராடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வர மாதிரி பிரேஸ் பண்ணணும். ஸோ பிரேஸ் பண்ணிங்கன்னா தான் லீக்கேஜ் வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கரைஞ்சி எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள் பிரேசிங். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக பிரேஸ் பண்ணிங்கன்னா நம்மளால் கேஸ் லீக்கேஜ் இல்லாமல் இந்த பைப்பை ஜாயின் பண்ணி போட முடியும். ஸோ பிரேசிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் வந்து தரோவாக நல்லா கற்றுக்கிட்டு தான் பிரேஸ் பண்ணணும். சும்மா ஏனோ தோணுன்னு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மொத்த கேஸும் போயிடும். அப்புறம் செலவு தான் நமக்கு அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கணுன்னா எங்களோட பயிற்சி நிலையத்தை அணுகி இன்னும் நல்லா கிளியராக எங்களோட பயிற்சி நிலையத்தில் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ நேரடி வகுப்புகள் நடக்குது, சாட்டர்டே சண்டேஸில் நடக்குது. நீங்கள் எங்களோட பயிற்சி நிலையத்தை அணுகி உங்களுக்கு தேவையான ட்ரைனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 மாதத்துக்குள்ளேயே இந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இந்த ட்ரைனிங் எடுத்து முடித்ததுமே உங்களுக்கு ஜாபு வேர்ல்டு வைடாக கிடைக்கும். நம்ம இந்தியாவிலும் பண்ணலாம். ஸோ நீங்கள் சொந்தமாகவும் பிஸ்னஸ் பண்ணலாம். அதனால் இந்த ஏசி டெக்னீஷியன் கோர்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாங்கள் போடுற இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே இது பெனிஃபிட் அடைகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற உங்களிடம் விடைபெறுவது யஷ்வின் SK.